இப்போ ஃபார்மசிக்கு போகிற இல்லை என்ன பெனடோல் கேட்டால் என்ன செய்கிறான் சொரியா கேட்டால் என்ன செய்வோம் ஒரு பெரிய போட்டலிக்கும் டக்கனை உடச்சி போட்டு டக்கனை 10-15 பெனடோல் டக்கனை போட்டு ஆராய்ச்சி போய் அதை கேட்டுக்கிறீங்களா அந்த பெனடோலுக்குரிய பொட்டுள் தானா அது கேட்டுக்கிறீங்களா ஆராய்ச்சி கேட்டுக்கிறீங்களா நாங்கள் இப்போ சாதாரணமாக இப்போ ஃபார்மசிக்கு போனால் எப்படியும் எக்ஸ்பயர் கேஸ் இல்லாமல் வெளியாக வர மாட்டோம் எப்படியும் எக்ஸ்பயர் 4-5 எக்ஸ்பயர் இருக்கும் அப்போ மருந்து எக்ஸ்பயர் அந்த காலாவதியான அது நஞ்சு இப்போ உங்களுக்கு தெரியும் ஃபார்மசி எல்லாம் சும்மா அந்த பொட்டலில் பெரோல் அடைச்சி வச்சுப்பா நீங்கள் ஒரு 50 ரூபாய்க்கு பெரோல் தாங்க என்ன செய்வாங்க அது ஒன்றும் பார்க்கல சடாரணை கொட்டி அடிச்சுவார் நம்மளும் கேட்குறல எப்போ உற்பத்தி செஞ்சே காலாவதியாக உண்டுமெண்டு அதெல்லாம் என்ன செய்யணும் கட்டாயம் பார்க்கணும் இப்போ நாங்கள் இப்போ ரைட்ஸுக்கு போகிற நேரம் எப்படியும் ஃபார்மசியில் செக் பண்ணினா 4-5 எக்ஸ்பயர் இருக்கும் அப்போ நீங்கள் ஃபார்மசியில் போட என்ன செய்யணும் கட்டாயம் காலாவதி தேதி கட்டாயம் பார்க்கணும்